கூகுள் ஆடு மேய்ச்சாங்கன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? இப்போ நீங்கள் பார்த்த மாதிரி ரொம்பவே ஃபன்னான 10 ஃபேக்ட்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ நம்ம சேனலில் எப்போவுமே கிவ்அவேஸ் பற்றியே போட்டுட்ருக்கோம். ஸோ அது உங்களுக்கு போடிச்சிடக்கூடாது தான் இந்த வீடியோ. ஸோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த வேர்ல்டுலேயே நார்த் கொரியா அண்ட் கியூபா 2 நாட்டில் மட்டும்தான் நீங்கள் எங்கே தேடினாலும் கோகோ கோலா அண்ட் பெப்சி கிடைக்கவே கிடைக்காது. அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு? இந்த முழு நாடும் கொரோனா வைரஸ் அல்லது கோவிட்-19 இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் லாஸ் ஏஞ்சல்ஸ் ஊருக்குள்ள வந்து தங்குற அளவுக்கு பெரிய நாடு அப்படின்னு சொல்கிறாங்க. 150 மில்லியனுக்கு மேலே இருக்கக்கூடிய பசங்களுக்கும் ஆம்பளைங்களுக்கும் முகமது அப்படிங்கிற பேரை தான் அதிகமாக வச்சுருக்காங்க. நம்ம உலகத்திலே இருக்கிற ரொம்ப பெரிய பிளேஸ், ஒரு பிளேஸுக்கு 85 லெட்டரில் பேர் வச்சுருக்கானுங்க, பார்த்துக்கோங்க. நான் இந்த கூட்டத்தில் இந்த விழாவிலே ஒன்றை மட்டும் மீண்டும் ஒரு உலகத்திலே ரொம்ப விலை உயர்ந்த காயின் $7 மில்லியன் மதிப்புள்ளது. இந்த உலகத்திலே ரொம்ப காரமான மிளகாய் எந்த அளவுக்கு கொடூரமானதுன்னா நம்ம உயிர் எடுக்கிற கூட அது யோசிக்காது. A few minutes later. நம்ம உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்க இந்த ஒவ்வொரு செகண்டுக்கும் 4 குழந்தை நம்ம உலகத்துக்கு என்ட்ரி ஆகுது. சவுத் சூடன் அப்படிங்கிறதா வேர்ல்டுலேயே ரொம்ப யங்கஸ்டான கண்ட்ரி அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி நிஜமாகவே கூகுள் ஆட்டை வாடகைக்கு எடுத்தாங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, கூகுள் கம்பெனியோட சரௌண்டிங்கில் புல் செடியெலாம் முளைச்சிருக்கு. ஸோ இதை மிஷின்ஸை விட்டு கட் பண்ணுறதை விட நம்ம ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி முழுசாக ஒரு வாரத்துக்கு ஆட்டையெல்லாம் வாடகைக்கு எடுத்து ஸோ அதை வச்சு இந்த கிரவுண்டெல்லாம் சுத்தம் பண்ணிடுவாங்க கூகுள். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ அப்படி பிடிச்சிருச்சுன்னா அந்த லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னு வச்சிங்கன்னா மறக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அது பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மின்னல் வேகத்தில் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஸோ வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.